Hello viewers, welcome to my channel Herbal Medicine Chennai. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தாளிசாதி வடகம் அப்படிங்கற ஒரு மெடிசன் பத்தி படிச்சுக்கலாம். ஆக்சுவலா தாளிசாதியில வந்து சூரணம் அவைலபிலிட்டி இருக்கு, வடகமும் அவைலபிலிட்டி இருக்கு. வடகம் அப்படிங்கிறது ஒரு மாத்திரை மாதிரி இருக்கும். ஒரு பெரிய சென்னா சைஸ்ல ஒரு டீ இட் இஸ் ரெடிலி அவைலபிள். தாளிசாதி வடகத்துல more than 18 ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் சேர்த்து தான் வந்து தயார் பண்ணுறாங்க. இந்த தாளிசாதி வடகம் வந்து சளி இருமல் இருக்கும் பொழுது வாயில் வந்து இந்த சியூயிங் மிட்டாய் மாதிரி இதை வந்து வச்சுக்கலாம். அதுலேயும் இருமல் ஜாஸ்தியாக இருக்கிற சமயத்தில் இந்த தாளிசாதி வடகம் எடுத்து மவுத்தில் நம்ம வச்சுக்கலாம். ஸோ இது வந்து பெஸ்ட்டு ஃபார் இருமல் மற்றும் சளி சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு தாளிசாதி வடகம் வந்து கொடுக்கலாம். காலை மாலை 2 வேளை ஒவ்வொரு மாத்திரையாக நம்ம வந்து சியூயிங் மாதிரி மவுத்தில் போட்டு சியூ பண்ணிகிட்டே வர வர இருமலும் சளியும் குணமாகும். Thank you so much for watching my video. Please subscribe it. Thank you.